ஹலோ கைஸ், வெல்கம் டு ஆல் இன் ஒன் சார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த ஏர்பாட்ஸோட ரிவ்யூ தான். இது வந்து போட்டோட ஏர்பாட்ஸ் 141. இதை நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைம் டே சேலில் வாங்கியிருந்தேன். இதோட உண்மையான காஸ்ட் வந்து 1500, பட் ஆனால் ஆஃபரில் வந்து நான் 1200க்கு வாங்கியிருந்தேன். இதுதான் இந்த ஹெட்செட்டோட பாக்ஸ். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனோட ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. தென் வந்து இதில் முக்கியமான சிலது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பீஸ்ட் மோட் ஃபார் லோ பேட்ரி, தென் ENX. இதில் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் சார்ஜிங் கெப்பாசிட்டியும் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வாய்ஸ் அசிஸ்டன்ட், அதாவது நம்ம கூகுளோடையோ இல்லை சிரியோடய கனெக்ட் கூட பண்ணிக்கலாம் நம்ம ஃபோன்லேருந்து. தென் பின்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப மெயின் ஃபீச்சர். இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இந்த ஹெட்ஃபோன் பார்த்தீங்கன்னா வந்து 4 கலர்ஸில் வந்துச்சு. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட். இதில் வந்து வேறு என்ன ஆப்ஷன் இருந்துச்சுன்னா போல்டு பிளாக் இருந்துச்சு, க்ரே இருந்துச்சு, ஆக்டிவ் பிளாக் இருந்துச்சு. நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸு, இன்னொன்று வந்து ஏர்பாட்ஸோட பாக்ஸும் இருக்குது. தென் இதில் நிறைய பேம்ப்ளெட்ஸ் இருக்குது. அதில் வந்து வாரண்ட்டி கார்டும் இருக்குது. ஸோ இவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 year வாரண்ட்டி. நம்மளுக்கு வேணும்னா நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். தென் வந்து இதெல்லாம் சும்மா ஏதோ ஏர்பாட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸ் இருக்குது. மொத்தம் டோட்டலாக வந்து 4 ஏர்பட்ஸ் இருக்குது. தென் அது கூட சார்ஜிங் டைப் கொடுத்துருக்காங்க. இது வந்து C டைப் சார்ஜர். ஸோ நம்ம C டைப்போட சார்ஜரில் தான் நம்ம ப்ளக் பண்ண முடியும். டோட்டலாக இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏர்பாட்ஸ், தென் 4 பட்ஸ், அதுக்கப்புறம் சார்ஜிங் ஒயர். இந்த பாக்ஸ் வந்து மேடப் ஆஃப் பிளாஸ்டிக். இதோட டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இது நல்லா இயரில் நல்லா ஃபிட் ஆகிற மாதிரியும் இருக்குது. ஸோ நார்மல் ஹெட்ஃபோன் கம்பேர் பண்ணும்போது இது நல்லா ஃபிட்டாகவும் இருக்குது இயரில். தென் இதில் வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு எழுதியிருக்கு எல்லா ஏர்பாட்ஸ் மாதிரியும். பில்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளாஸ்டிக் பில்ட், பட் ஆனால் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு டச் கண்ட்ரோலாக கொடுத்துருக்காங்க. அதாவது சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா வந்து பாஸ் ஆர் ப்ளே பண்ணும், டபுள் டேப் பண்ணிங்கன்னா காலை டிக்ளைன் பண்ணும், மறுபடியும் சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா காலை கனெக்ட் பண்ணும். இதில் வந்து 3 times நீங்கள் டேப் பண்ணிங்கன்னா பீஸ்ட் மோட் ஆக்டிவேட் ஆகிடும். பீஸ்ட் மோடுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் இதில். அதை தவிர வந்து ENX இருக்குது, அதாவது நாய்ஸ் கேன்சலேஷன். இப்போ ஏதாவது கால் வந்துச்சுன்னா, இல்லைனா நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போதோ இல்லை ஏதாவது நாய்ஸ் வந்துச்சுன்னா அதை வந்து இதை கேன்சல் பண்ணுங்க. அதை தவிர இதில் வந்து ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் சார்ஜிங் இருக்குது. நீங்கள் வந்து கேஸில் வந்து பட்ஸ் வச்சிங்கனாலே வித்தின் 5 minutesலேயே வந்து நல்ல சார்ஜிங் கெப்பாசிட்டி தருது. ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 75 minutes வரைக்கும் இது ப்ளேபேக்கோட கெப்பாசிட்டி இருக்குது. இதில் இன்னொரு மெயின் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வெட் ரெசிஸ்டன்ட். ஸோ ஜாகிங் ஆர் ரன்னிங் போகிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் இது ஆப்டான ஏர்பாட்ஸ். இதில் வந்து ஆடியோ குவாலிட்டியும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இல்லை கால் பேசினாலும் அது வந்து நல்லா கிளியராகவே கேட்குது. இது போட் ஹெட்செட்னால பேஸோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே நிறைய இருக்குங்க. ஸோ பேஸ் பிடிக்காதவங்க வந்து இதை வந்து ஓகேவாக தான் ஃபீல் பண்ணுங்க. ஸோ நீங்கள் பேஸ் பிடிக்கிற மாதிரி ஆள் இருந்தால் இது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஹெட்ஃபோன். கேமிங்காக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் பீஸ்ட் மோட் வேணுன்னா அதை கூட நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஹெட்ஃபோன், நல்ல ஒர்த்தான ஹெட்ஃபோன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.